இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ தான் நம்ம தினை மாற்றி வச்சோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க, பார்த்தீங்கன்னாலே தெரியும். குட்டிங்க வேறு பசியோடு காத்துட்ருக்கு. நல்லா ஃபெதர்ஸ்லாம் வந்துருச்சுங்க. இப்போ இதில் டோட்டலாக ஒரு 3 சிக்ஸ் இருக்குது. ஓகேங்களா, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாப்பிட்றாங்க, கிச்சிங் கிச்சிங் சாப்பிட்றாங்க. இவங்களுக்கு இப்போ தான் பாக்ஸ் போயிட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். ஓகேங்களா, இவங்க பேரண்ட்டு. அந்த எல்லோ வந்து மேலு, இந்த ரெயின்போ மாதிரி இருக்கிற ஒரு ஃபீமேல், ஆனால் ரெயின்போ கிடையாது. ஓகேங்களா, பாக்ஸ் இப்போ தான் க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். இப்போ நம்ம தனியாக கொட்டிட்டு இதுக்கு வச்சோம்னா நல்லா ஸ்வீட் பண்ணுவாங்க. அவங்க பாருங்கள், சிக்ஸ் எல்லாம் நல்லா எட்டி பார்க்குறாங்க பானையில். ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம தனை வச்சோம்னா அவங்க சாப்பிட்டு அவங்க சிக்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ண ரெடியாக இருப்பாங்க. ஓகேங்களா, கட்டில் போன்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லாவே சாப்பிட்ருக்காங்கன்னு. ஓகேங்களா, ஓகே கைஸ், நம்ம இப்போ தனை போட்டு அவங்க வச்சோம்னா